நீர் சத்து உள்ள காய்களை கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிறது நல்லது. பூசணிக்காய், புடலங்காய், சுரைக்காய் இந்த மாதிரி உணவுகள். ஏன்னா டக்கு டக்குன்னு சளி பிடிக்கும். சளி பிடிக்காம இருக்கிறதுக்கு உணவுல நிறைய மிளகு எடுத்துக்கோங்க, இஞ்சியும் எடுத்துக்கோங்க. இஞ்சி டீ குடிக்கலாம், இஞ்சி ஜூஸ் குடிக்கலாம், இல்லை இஞ்சியை நல்லா கொதிக்க போட்டு பெப்பர் போட்டு ட்ரிங்க்ஸ் குடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுக்கும் பொழுது சளி பிடிக்காம நம்மளை பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மழைக்காலங்களில் எஸ்பெஷலி கசப்பு, காரம், துவர்ப்பு இந்த மாதிரி உணவுகள் நீங்கள் எடுக்கும் பொழுது உங்களை இன்னும் பாதுகாப்பாக பார்த்துக்கலாம்.